காலையில் வந்து நாங்கள் ஏபி எலக்ட்ரானிக் சர்வீஸ்க்காக வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருந்தோம். உடனே அட்டன் பண்ணி எங்களுக்கு இன்ஜினியரை சர்வீஸ் பண்ணுறதுக்காக இன்ஜினியர் அனுப்பினாங்க. இன்ஜினியர் வந்து எங்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காரு. சர்வீஸில் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. என்னென்னா வந்து ப்ராப்பராக என்னென்ன பண்ணணுமோ சொல்லி கொடுத்துட்டு எங்களுக்கு நீட்டாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு மிஷினை வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி கண்டிஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிற வரைக்கும் நின்று வெயிட் பண்ணி எங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. ஏபி எலக்ட்ரானிக் சர்வீஸ் வந்து இட்ஸ் வெரி நைஸ், குட் சர்வீஸ்.